Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எப்படி ஈஸியாக நம்மளே ஷவர் ஹெட்டை மாற்றுறதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் ஆல்ரெடி இது யூஸ் பண்ணிகிட்ருக்க ஷவர் ஹெட்டை பார்த்துட்ருக்கேன். அண்ட் இதை நம்ம எப்படி இது கூட ரீப்ளேஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம இது எதுக்கு மாற்றுறோன்னா, இது ஆல்ரெடி இங்கே உடஞ்சிருக்கு. ஸோ இதை நம்மளே எப்படி மாற்றுறது, மாற்றினதுக்கப்புறம் எப்படி லீக் இல்லாமல் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ எல்லோரும் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம இந்த மங்கி ஸ்பேனர் யூஸ் பண்ணோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் இதை கழட்டுறது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அது என்ன அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி ஃப்ரிக்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும் இந்த இதில். ஸோ நீங்கள் என்ன தான் பிடிச்சாலும் அது சுற்றுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ எப்பயுமே நம்ம இது ப்ளம்பிங் டூல்ஸ் எல்லாத்துலேயுமே மங்கி ஸ்பேனரை விட லாக் ஆகிற மாதிரி இந்த மாதிரி ஒரு லாக் டைப் ஸ்பேனர் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதோட டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம ரெகுலர் மங்கி ஸ்பேனரில் நம்ம ரெகுலர் அட்ஜஸ்டபிள் ஸ்பேனரில் நம்ம தான் ஃப்ரிக்ஷன் கொடுப்போம். ஆனால் இதில் நம்ம ஈஸியாக நம்ம அந்த இதுக்கு நம்ம அதோட வித்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம கரெக்டான அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி லாக் ஆயிரும். ஸோ இப்போ இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா, நான் இதை அட்ஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ இதை கழட்டிடலாம். பார்த்தீங்களா, ஈஸியாக கழண்டுருச்சு. ஸோ இதுவே நான் ரெகுலர் இதில் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, ஆல்ரெடி இதில் தண்ணிலாம் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இதில் ரஸ்ட்டுன்றது பெருசாக இருக்காது. பட் ஆனால் கொஞ்சம் பாசி பிடிச்ச மாதிரி இருக்கும். கொஞ்சம் இருக்கனால அது நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஈஸியாக நமக்கு அப்படியே வந்துடும். ஸோ இப்போ நம்ம கழட்டியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது நம்ம எல்லா ப்ளம்பிங் கடையிலையும் எல்லா ஹார்ட்வேர் கடையிலையும் கிடைக்கும். இதுக்கு பேர் சீல் டேப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இது எதுக்கு போடுறோம் அப்படின்னா, நம்ம ஜென்ரலாக இதை நம்ம சும்மா நட் அண்ட் போல்ட் போடுற மாதிரி நம்ம சும்மா இதை போட்டோம் அப்படின்னா, தண்ணி நீங்கள் ஆன் பண்ணதுக்கப்புறம் இது லீக்கேஜ் உங்களுக்கு வரும். ஸோ கரெக்டான ப்ரெஷர் வராது. அதனால் நீங்கள் இது யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு நார்மல் ப்ரெஷர் இல்லாமல் கொஞ்சம் லீக்கேஜஸ்லாம் இருக்கும். அண்ட் தண்ணி அங்கங்கே தெரிக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இது ஒன்றும் இல்லை, சும்மா இதை எடுத்துகிட்டு இந்த த்ரெட்டு ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா, இது எதுவும் க்ளூவோ எதுவுமே இருக்காது. ஸோ நீங்கள் இந்த சீலை நீங்கள் போடணும், அவ்வளோதான். ஓரளவுக்கு டைட்டாக இருந்தால் போதும். நம்ம ரொம்ப ஸ்டிஃப் டைட்டாக பண்ணணுன்றது இல்லை. எடுத்துட்றேன். ஸோ இவ்வளோ தான் சீல் பண்ணுறது. ஸோ இது பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெகுலரான இந்த எட்ஜ் ஆஃப் த மவுத்தோட எட்ஜில் நம்ம கொஞ்சம் கேப் விட்டுறணும். அட்டாச் ஆகிறப்போ கொஞ்சம் உள்ள கேப் இருந்தால் தான் உள்ளே ஃபிட் ஆகும். ஸோ நீங்கள் இந்த சீல் போட ஆரம்பிக்கிறப்பவே இதோட 2வது த்ரெட்லேருந்து போட்டிங்க கொஞ்சம்னா ஈஸியாக இருக்கும். ஸோ பார்த்திங்களா, அது கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நான் இது போட்டதுக்கப்புறம் இது நார்மல் நம்ம த்ரெட் பண்ணுற மாதிரி தான் பண்ணணும். வேறு எதுவுமே டிஃப்ரென்ஸ் கிடையாது. இதை பண்ணிவிட்டு இதில் நம்ம ஒரு வாட்டி டைட் பண்ணிடலாம். சேம் இதுக்கும் அதே தான். நீங்கள் ஃபிக்ஸ்டு ஸ்பேனர் யூஸ் பண்ணிங்க, இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம டைட் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ஸ்லிப் ஆகாது. அதே மாதிரி இதோட பிரேக்கேஜ் எதுவும் பிரேக் ஆகாமல் இருக்கும். இல்லைன்னா இதோட த்ரெட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சொரப்போ போயிடும். இப்போ ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். எந்த லீக்கும் இல்லாமல் கரெக்டான ப்ரெஷரில் தண்ணி வர்றதை பார்க்குறீங்க. நீங்களும் உங்களுக்கு வேணும்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கான ஒரு தட்டி விட்டுருங்க.